நீங்க பாத்தீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பிரதா. ஹலோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சேனல். ஸோ ப்ரீவியஸ் vlogலாம் பார்த்துருப்பீங்க. நம்ம சென்னைக்கு தான் வந்திருந்தோங்க. அது கண்டினியூட்டி vlog மாதிரி தான் இது. ஸோ என்னன்னா ப்ரீவியஸ் vlogல பார்த்துருப்பீங்க, ரீச் ஆகிட்டு இருப்போம். வண்டி இதெல்லாம் செம்மையான பெரிய பெரிய வண்டிங்க எல்லாமே வந்துச்சு. அதெல்லாம் பல்காக என்ட்ரி கொடுத்துருந்த பாருங்களேன், செம்மையாக இருந்துச்சுங்க. அது பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன் நான் லிங்க். அதில் போய் பாருங்கள், லைவ் பட்டனில் கொடுத்துறேன். பாருங்கள் எத்தனை வண்டிங்க பார்த்தீங்களா. மோர் தென் ஒரு 15 to 20 பைக்ஸ், சூப்பர் பைக்ஸ் ஒரு 7 to 8 சூப்பர் பைக்ஸ் இருக்கும். இதெல்லாம் நார்மல் பைக்ஸ், அரௌண்ட் 25 to 30 பைக்ஸ் அட் அ டைம் ரோட்டில் வந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. ஸோ அதுதான் அந்த ஈவெண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வாங்க ஈவெண்ட்டில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு, அப்புறமா பேசலாம். வாங்க. ஓகே கைஸ், நம்ம பண்ணி ரைடு தான் ப்ரோ மறந்துச்சு. ஓகே, 3 பேருக்கு வாங்கிட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுட் டோக்கன் என்ன பண்ணிருக்கு, பாய் வீட்டு பிரியாணி பார்த்தீங்களா. சூப்பர் இல்லை அது ஒன்றும் இல்லை, சேம் அதோ தாங்க லோகோ மாதிரி போட்டிருக்காங்க. அதுதான் கரெக்டாக இருக்கா. ஒரு இதில் ஃபுட் டோக்கன் வாங்கிட்டோம். 2 வாட்டி போட்டாங்க, அப்போ ஸ்டாம்ப் கரெக்டாக வரல. வாங்க மேடி போய் பார்ப்போம். அப்போ நம்ம லேட் ஆகிட்டோம், அது காஞ்சிட்டு. ஸோ ஓகே எல்லாமே இருக்குது. வாங்கி வச்சுக்கோங்க, ஏதாச்சும் வாங்கி வச்சுக்கோங்க. மோட்டோடு அது இது வாங்கிக்கலாம். போகும்போது காலி ஆகிடுவேண்ணா. கேமரா ஆன் இருக்கா? ஓகேங்க. இங்கே பாருங்க, எலவுடு இல்லை, பட் பைக்ஸ் நின்றுருக்கு. தேங்க்ஸ் டு ஆல் பைக்கிங் கிளப் ஃபார் சப்போர்ட்டிங் அஸ். ஸ்டண்ட் பண்ண போகிறாங்க, நல்லா இருக்கு. எல்லாத்தையும் சூப்பர். ஸ்டண்ட் பைக் வந்துட்டு கூட முன்னாடி ஒரே ஒரு பஜாஜ், மற்ற எல்லாமே அப்பாச்சி. சாப்பிட்றீங்களா ப்ரோ? சாப்பிடலாமா? பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு வெளில போயிட்டு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, பைக்ஸ் ரிலேட்டட் பேக்ஸு அதெல்லாம் பின்னாடி வண்டி இருக்குது. செம்மையான புது வண்டிங்கெல்லாம் இருக்குது. ஏன்னா ஆள் நின்றுருக்காங்க நினச்சாங்க, பார்த்தா பொம்மை. அது யூடியூப்ல கூட நல்லா இருக்கும். வாக் பண்ணா எல்லாம் ஒன்று தான் பார்ப்பாங்க. எல்லாம் பார்த்துட்டு வாக்கு வேறு. ஹாய். இதெல்லாம் இந்த பன்னி ஹெல்மெட்ல செம்மையாக கொதிக்குது. ப்ரோ இது கார் ப்ரோ, யூடியூப் சேனல் ஓகே ஷோர் ஃபாலோ பண்ணுறேன். யூடியூப் சேனல் ப்ரோ. ஓகே ஆனால் இதை மட்டும் ஓனர் பார்த்தா வீட்டில் கம்மி தான் இருக்கும், யூடியூப்ல தான் ப்ரோ. யூடியூப்ல ஓகே ஓகே.
சேனல் இங்கே இருக்கு ப்ளே ஆஃப் பண்ண போறாங்க சீக்கிரமா. Okay, thank you so much, brothers, and love you so much. Baby, bye. மையம் இசைக்குழுவிற்கு மிக நன்றி. பார்த்துருப்பீங்க இவன்ட்டு செம்மையாக இருந்துச்சுல்லைங்க. எத்தனை பேர் வந்திருந்தாங்க, எல்லாமே பைக்கர்ஸ் ரிலேட்டட். யாருக்கு பைக்ஸ் பிடிக்குமோ, பைக் லவர்ஸ்ன்னு சொல்லலாம், எல்லாருமே வந்திருந்தாங்க. நிறைய பேர் யாருக்கு தெரிஞ்சிச்சவங்க எல்லாமே வந்திருந்தாங்க. செம்ம என்ஜாய் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா, அதாங்க ஸ்டண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஸ்டண்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்குது விஷயம், அதெல்லாம் நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். ஸோ ஸ்டண்ட் இது கூட ஸ்டார்ட் ஆக போகுது, அதுவும் நீங்கள் பார்ப்பீங்க நெக்ஸ்ட் vlogல. ஸோ இந்த vlog நம்ம இங்கே க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ். பை.